பேக்கெட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகவே போகாது சில நேரத்தில். இது நல்லா போயிருக்கு. இந்த காலாண்டு இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நல்லா போயிருக்கு பார்த்தீங்களா. சூப்பராக சுற்றுதா. பேச்சுலர்ஸ்க்கு 100% இது ரொம்ப எஃபெக்டிவான மிஷின். பெரிய மிஷினுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த கெப்பாசிட்டர் தான் இந்த குட்டி மிஷினுக்குமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் கரண்ட் பில் ரொம்ப கம்மியாக தான் ஆகுது. மிஷினில் பைப் லைன் எனக்கு இல்லைன்னா கூட பக்கெட்டில் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம், அப்படியும் நம்ம வாஷ் பண்ணலாம். ஹாய், வெல்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் ஜெய்ஸ்ரி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கும் ஒரு ரிவ்யூ ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயுமே மிஷின் வந்து பெரிய பெரிய மிஷின் வாங்கணும், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின்லாம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தா முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதில் நம்ம பேச்சுலர்ஸ்லாம் சிலர் கேட்டிருந்தாங்க, அக்கா நான் வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டில் துணி துவைச்சி போகிறதுக்கே எனக்கு டைம் ஆகுது, நான் அப்பப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கொண்டு போய் வாஷ் பண்ணி கொண்டு வரேன், தூக்கிட்டு வரதே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்க. அதுக்காகவே இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். அதுக்காகவே இந்த ரிவ்யூ ப்ராடக்ட் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டோம். வித் ரேட் உட்பட நான் எல்லாத்துலேயுமே ரேட் சொல்லிடுறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த பேக்கேஜிங்கில் வந்த பக்கா ஃபினிஷிங் மிஷின் சொல்லலாம். பக்கா பேக்கிங்கில் இருந்ததுங்க. ஒரு சின்ன டேமேஜ், ஒரு டிண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. இது ரொம்ப ஈஸி. நம்ம தாத்தா பாட்டிக்கு யாருனா சொல்லி கொடுத்தா கூட ரொம்ப பிடிச்சி ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுவாங்க. நான் இதை வந்து நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தான் உங்களுக்கு ரிவ்யூ ப்ராடக்டாக கொடுக்குறேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய வாஷிங் மிஷின், செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் தான் வச்சுருக்கேன். ஆனால் அதில் வந்து வாரத்துக்கு 2 தடவை தான் துணி துவைப்பேன், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு டம்ப் பண்ணி துவைப்பேன். பட் இது வந்ததுக்கப்புறம் ரெகுலராக டெய்லி லாண்ட்ரி போடுறதுக்கு கரெக்டாக இருக்குது. அழுக்கு துணி வீட்டில் இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ பேச்சுலர்ஸ்க்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த தண்ணி வெயிட் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிடுவோம். ஊற்றினதுக்கப்புறம் இப்படி பிடிச்சி இப்படி லிஃப்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா இது எல்லாமே அசம்பிள் செட்டு தான். ஸோ வெயிட் இருக்கும்போது தூக்குனிங்கன்னா இது தனியாக வந்துடும். ஸோ நீங்கள் அதை பண்ணாதீங்க. இதை இப்படி திருப்பி விட்டுட்டிங்கன்னா எந்த காரணத்து கொண்டும் நீங்கள் இப்படி ரிவர்ஸில் திருப்பக்கூடாது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து நின்றுடும். ஸோ அந்த 2 தப்பு பண்ணக்கூடாது. ஸோ இது ரொம்ப ஈஸியாக, மற்றபடி ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். அது எப்படின்றத நான் துணி வாஷ் பண்ணியே காமிச்சிடுறேன். வாங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி திறந்து விட்டால் போதும். இதுக்கு இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இதை அப்படியே கூட இதில் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோன்னா இதில் தண்ணி வந்துடும். இதுக்கு இன்னொரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க, பட் எனக்கு அது தேவைப்படல. எனக்கு இதுவே ஈஸியாக இருக்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். அதே போல் இன்னொரு விஷயம், தண்ணியை போட்டுட்டு தான் இங்கே கீழே ஸ்விட்சு நீங்கள் ஆன் பண்ணணும். சூப்பராக சுற்றுதா. 30 செகண்ட்ஸ் இப்படி சுற்றும், அதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட்ஸ் இப்படி சுற்றும். நம்ம கையில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி போட்டு ஆன் பண்ணிவிட்டு தான் துணியை போடணும். ஸோ நீங்கள் என்ன இப்போ டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணலாம். நான் லாஸ்ட்டாக வர்ணா ப்ராடக்ட்டுன்னு ஒன்று போட்டிருப்பேன், மண்ணுக்கும் மனிதனுக்கும் கெடுதல் இல்லாததுன்ட்டு. நான் இதை தான் இப்போ ஒரு 10 டேஸாக யூஸ் பண்ணுறேன். அதுதான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணணுன்னு கூட அவசியம் கிடையாது, பாதி ஊற்றினாலே போதுமாக இருக்கும். இது பாருங்கள், அதுக்கே எவ்வளோ நுர வருது பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா அழுக்கு போயிடுது. இது நல்லா வேலை செய்யுது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா கூட லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போ இது மாதிரி சுற்றுது இல்லையா, இந்த டைமில் தான் நீங்கள் துணியை போடணும். நான் இன்றைக்கி வந்து ஜென்ஸ் கலெக்ஷன் தான் போட போகிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டது வந்து, அக்கா நான் வேலைக்கு போயிட்டு வந்து என்னால் போட முடியல, துணி துவைக்க முடியல, கஷ்டமாக இருக்குன்னு கேட்டிங்க. அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோவே நம்ம மேக் பண்ணுறோம். ஒரு துணி போடுறேன். போடும்போது பேக்கெட்டில் காசு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ்ஸ் எல்லாம் செக் பண்ணி போடுங்க. நம்ம சேனலில் பேச்சுலர்ஸ் நிறைய பேர் பார்க்குறீங்கிறது நல்லா தெரியுது. அக்கா எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்குறீங்க. அதனாலவே நான் ஒவ்வொன்றா ரிவ்யூ ப்ராடக்டெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி போடுறேன். 4-6 துணி போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஓகே, இதனோட வேலையே அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ப்ளக்இன் பண்ணிவிட்டு தண்ணியை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சுற்றும் போது தான் நீங்கள் துணி போடணும். அது ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இதை நல்லா இந்த பக்கம் திருப்பி விட்டணும். எவ்வளோ நேரம் உங்களுக்கு வேலை செய்யணுமோ, 10 மினிட்ஸ் துவைக்கணும்னா 10 மினிட்ஸ், அந்த மாதிரி. எந்த காரணத்து கொண்டும் நீங்கள் இது ரிவர்ஸில் திருப்பக்கூடாது, அதுவே திரும்பிக்கும். இதை பார்த்தீங்களா, ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டோன்னா அது நல்லா துவைச்சிடும். நல்லா சுற்றுது பார்த்தீங்களா. நம்மளுக்கு அந்த செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் எந்த அளவுக்கு வேலை செய்யுதோ அதை விட டபுளாக நல்லாவே வேலை செய்யுது. ஸோ இந்த டைமில் இது இப்படி தூக்கத்தை தான் தூக்கக்கூடாது. இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் நம்ம பண்ணணும். பட் நல்லாயிருக்கும். இது துவைச்சி முடிச்ச பிறகு இந்த தண்ணியை எப்படி ட்ரைன் அவுட் பண்ணணும்னா, இந்த பைப் இருக்குல்ல, இந்த பைப் அப்படி கீழே விட்டாலே அந்த தண்ணி ட்ரைன் அவுட் ஆகிடும். அதுக்குன்னு ஒரு நாபு அதெல்லாம் கிடையாது. ஸோ அது வரைக்கும் இந்த அவுட்லெட் இதில் இருக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி அலசும் போது இதை மாட்டிட்டு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா டக்குன்னு அலசி முடிச்சிடும். இந்த பைப் எடுத்து போட்டால் வேலை முடிஞ்சிடும். ஸோ பேச்சுலர்ஸ்க்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இது பார்த்திங்கன்னா தண்ணி இதுக்கு மேலே இந்த இப்படி சுற்றுது இல்லை, அப்போ வந்து இந்த ஹோல்ஸ் கிட்ட வந்துச்சுன்னா தண்ணி ஃப்ளோ அவுட் ஆகி கீழே போயிடும், வழிஞ்சு வரும். அப்படி வந்துச்சுன்னா கீழே தான் மோட்டர் இருக்குது, ஸோ அங்கே நம்மளுக்கு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் பண்ணாதீங்க. திட்டமான தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் மிஷின் வரும். அதே போல் இது நீங்கள் பாத்ரூம்லேயே வச்சு யூஸ் பண்ணலாம். கீழே தண்ணி பெட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. பட் ஆனால் இது மேலே தண்ணி ஊற்றி இது மேலே உட்காந்து குளிக்கிற வேலை அப்படிலாம் செய்யக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா கீழே மோட்டர் இருக்குது போயிடும். ஏன்னா அந்த மாதிரி வேலைலாம் நம்ம ஆட்கள் செய்வீங்க, அதனால நான் சொல்லிடுறேன். இது ஒரு 10 to 15 மினிட்ஸ் வாஷ் பண்ணாலே ஜென்ஸ் இதெல்லாம் சூப்பராக வெள்ளையாகிடும். இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வெள்ளையாக இருந்தது எவ்வளோ அழுக்கான தண்ணிலாம் வந்துச்சு பார்த்தீங்களா. ஒரு 15 மினிட்ஸ் வாஷ் பண்ணாலே இது சூப்பராக ஆகிடும். இந்த மிஷின் இன்னும் வேறு யாருக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ குட்டி குட்டி குழந்தைலாம் வச்சுருப்பீங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் நம்மளோட துணியும் அதிலே போட்டு அவங்களோட துணியும் நம்மளதுலே போட்டோன்னா அது ஒரு மாதிரி ஆகும், போடக்கூடாதுன்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்கள்ல. அதனால அவங்களாம் தனியாக ஒரு மிஷின் வச்சுட்டு குழந்தைங்களுக்காக மட்டுமே யூஸ் பண்ணலாம். கை குழந்தெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல, அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பெரியவங்க இருப்பீங்கள்ல, எல்லா துணியும் ஒன்றா போடாதீங்கம்மா எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்பீங்க, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட் வாஷும் பண்ண முடியாது, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு வேறு யாருக்கும் டைமும் கிடையாது. ஸோ அவங்களாம் இது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் வைக்கணும். கீழே ஒரு வீல் வச்சு கொடுத்துருந்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு டேமேஜ் ப்ராடக்ட்டுக்கெலாம் அப்படி இழுத்துட்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். நாங்களாம் ஷோல்டர்லாம் நல்ல ஒரு வலுவான பர்சன்ஸ் கிடையாது. இது ரொம்ப லைட் வெயிட் தான், இருந்தாலும் அப்படி இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எனக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் குட்டி குழந்தை வச்சுருக்கீங்களோ, வயசானவங்களாம் இருக்கீங்களோ, அவங்களாம் தாராளமாக இது வாங்கலாம். பேச்சுலர்ஸ்க்கு 100% இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள் 15 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ தண்ணியை இது இப்படி கீழே திறந்து விட்டோம்னா தண்ணி போயிடும். இப்போ இந்த அழுக்கு தண்ணியை நம்ம வெளியில் விட்டுட்டு தண்ணி ஃபுல்லாக போனோன்னே திரும்ப ரீஃபில் பண்ணி நம்ம இன்னொரு தடவை அலசி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு துவைச்ச தண்ணி எந்த கலரில் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி அனுப்பிச்ச தண்ணி நல்லா அழுக்காக இருந்துச்சு இல்லை, இது பாருங்கள் அப்படியே வெள்ளையாக இருக்குது. ஸோ அழுக்கு போகுதுங்கிறது இதுலேருந்து நல்லா தெரியுது இல்லை. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், மற்ற வாஷிங் மிஷின் தான் ரிப்பேர் ஆச்சுன்னா சர்வீஸ் பண்ணால் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, இது இன்கேஸ் எதனா ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு ஒரு டவுட் வரும் இல்லையா. அப்படி இருக்கிறவங்க அந்த அட்ரஸ்க்கு நம்ம டெலிவரி பண்ணிட்டோம்னா அவங்க சர்வீஸ் பண்ணி திரும்ப ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுவாங்க. பட் அந்த மாதிரி வராது. 1 year வாரண்ட்டி இருக்குது இந்த ப்ராடக்ட்டுக்கு. இன்கேஸ் வந்ததுன்னா நம்ம பண்ணிட்டோம்னா அவங்களே நம்மளுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த மிஷின் உங்களுக்கு லைஃப் லாங் வரணும் அப்படின்னாக்கா ஒரே ஒரு டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மிஷின் இல்லை, எந்த மிஷினாக இருந்தாலும் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நல்ல தண்ணி நீங்கள் இப்போ வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களா அதே தண்ணியை போட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் போட்டு இப்படி வாஷ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இதில் இருக்க அந்த லிக்விடில் டிட்டர்ஜென்ட்டில் கொஞ்சம் அழுக்கு சேர்ந்துருக்கும்ல, அதெல்லாம் போயிடும். ஸோ அப்போ மிஷின் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது இந்த மிஷினுக்கு மட்டும் இல்லை, எல்லா மிஷினுக்குமே இது பொருந்தும். இதை போட்டுட்டு முடிச்ச உடனே இப்படி மூடிடலாம். முடிஞ்சு ஜோலி முடிஞ்சு. இங்கே பாருங்கள், இந்த பேக்கெட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகவே போகாது. சில நேரத்தில் இது நல்லா போயிருக்கு. இந்த காலாண்டு இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நல்லா போயிருக்கு பார்த்தீங்களா. ஸோ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இங்கெல்லாம் தான் அழுக்கு இருக்கும், அது எல்லாமே நல்லா போயிருக்கு. இந்த காலர்லேயும் பாருங்கள் நல்லா போயிருக்கு. வீட்டுள்ளேயும் காமிச்சிருக்கேன், நான் வெயிலில் காய போடும்போதும் காமிச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 துணி வரைக்கும் போடலாம். 6 kg மிஷினில் நான் வாங்கியிருக்கிறது 6 kg மிஷின். 8 kg வாங்கினீங்கன்னா 10லேருந்து 11 துணி வரைக்கும் நீங்கள் போடலாம். ஒரு பெட்ஷீட்டுனா ஒரு பெட்ஷீட்டு 2 தலைக்காணி ஒரு அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஒரு வாஷ்க்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் கரண்ட் பில் ரொம்ப கம்மியாக தான் ஆகுது. இதனோட ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெயின் கோயம்புத்தூரில் இருக்குது. சென்னைக்குள்ளே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா mmda காலனி இருக்குல்ல, அங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் புருஷைவாக்கம் 2 இடத்துல இருக்குது. புருஷைவாக்கம் அண்ட் mmda 2 இடத்துல இருக்குது. டேரெக்டாக போய் வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் எங்கே இருக்கோ அங்கேக்கு அனுப்பிடுவாங்க, அங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிஷினில் போட்டிருக்க கெப்பாசிட்டர்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா பெரிய மிஷினுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கெப்பாசிட்டர் தான் இந்த குட்டி மிஷினுக்குமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அதனோட ஒர்க் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது, நம்மளுக்கு அழுக்கும் சீக்கிரமாக போயிடுது. ஸோ பேச்சுலர்ஸ்லாம் யாருனா இருக்கீங்கன்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை போட்டுட்டு நம்ம குளிச்சுட்டுலாம் வந்தோம்னா அது ரெடி ஆகிட்டு இருக்கும். ஒரு தடவை நடுவில் ஒரு தண்ணி விட்டு வாஷ் அலசி எடுத்துட்டோம்னா அது ரெடி ஆகிடும். நம்ம ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி காய போட்டு போயிட்டோம்னா வந்து நம்ம அதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். டெய்லி பேசிஸில் போடலன்னா கூட வீக்லி ட்வைஸ் போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பெரிய மிஷின் செய்கிற வேலை இதுவே செஞ்சிடுது. இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா அந்த ட்ரையர் கிடையாது. நான் ஃப்யூச்சரில் ட்ரையரும் வச்சு கொடுங்க சார், ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஃப்யூச்சரில் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதனோட ரேட் அகெயின் சொல்லிடுறேன். 6 kg வந்து 2900 + GST, 8 kg வந்து 3500 + GST. குழந்தை
வீட்டில் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கு 100% இது ரொம்ப எஃபெக்டிவான மிஷின். நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டேன், நல்லா இருக்குது. இதை வாங்கி பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஃபேமிலிக்கே யூஸ் பண்ணுறேன்லாம் பழைய வீடியோலாம் கீழே கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. முடிஞ்சால் அதையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். வாஷிங் மிஷின் கோயம்புத்தூர் போட்டிங்கன்னா அவங்களோட ஃபுல் வீடியோஸ்லாம் வரும். நீங்கள் அதை பார்த்தாலே உங்களுக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இது 100% சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. 50,000 60,000 கொடுத்தலாம் வாங்குகிற மிஷினுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு 5,000 ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டில் போட்டு வச்சுருக்கணும். ஏன்னா ஒரு சின்ன மைன்யூட் பிரச்சனை வந்தால் கூட மொத்த ட்ரம்மே மாற்றுற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த மெயின்டெனன்ஸ் காசுலேயே பாதி காசு போட்டாலே நம்ம இந்த மிஷினே வாங்கிடலாம். ஸோ ஏழை எளிய மக்களுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிஷினில் பைப் லைன் எனக்கு இல்லைன்னா கூட பக்கெட்டில் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம், அப்படியும் நம்ம வாஷ் பண்ணலாம். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.